ரெடி? திங்க் ஃபாஸ்ட் சேலஞ்ச். யூசர் வந்து போன 1 ஹவருக்கு பார்க்கக்கூடாது. ஓகே, நான் வந்து லெட்டர் சொல்லுவேன். நான் வந்து பிராண்ட், கலர், ஆக்டர் நேம் அந்த மாதிரி. ஓகே, ஓகே ரெடி? ரெடி? 3, 2, 1 ஒய். ஆக்டர் யாஷ் கபூர்னு யாராவது இருக்காங்களா? யாஷிகா. பிக் பாஸ் நல்ல யாஷிகா. ஓகே 3, 2, 1 பி. மூவி நேம். பராசக்தி. பராசக்தி. ஓகே 3, 2, 1 ஏ. அனிமல். அனிமல் என்ன ஏல இருக்கு? அலிவேட்டர். ஆப்பிரிக்கால என்ன இருக்கு? 3, 2, 1 பி. ஆக்டர். விஜய். ஓகே 3, 2, 1 எல். ஃபுட். லெமன். லெமன் ஃபுட்டா? லெமன் ரைஸ். தோத்துக்கிட்டே இருக்கீடா. நான்